கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஃபோன் அடிக்கிற ரீச் ஆக மாட்டேங்குது உங்களுக்கு பாகிஸ்தான் ஃபோன் அடிக்க ரீச் ஆக மாட்டேங்கிறேன் நீங்கள் இங்கே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தான் ஃபோன் பண்ண வேண்டிய கடைக்கு கடைக்கு போனால் நம்ம வெளியில் அடிக்கிறா அப்படின்னு சொல்லுங்க அப்படி இருந்து நானே ட்ரை பண்ணிக்கிறேன் அவனுக்கு நான் பின்னுக்கு நிற்கிறேன் 8ஆம் நம்பருக்கு தள்ளி நிற்கிறேன் 8ஆம் நம்பர் கேட்டில் நிற்கிறேன் அவனை வந்தாலும் வெளியே வர சொல்லுங்க நான் அப்புறம் போய் அது படத்தில் காடி போட்டு தப்பாக பார்த்துருக்கேன் ஃப்ளைட்டு ஏறுறது இறக்குறத பார்த்து நிற்கிறேனே எந்தது என்ன மலேசியன் ஏர்போர்ட் ஹாய்